என்னன்னு பார்க்குறீங்களா? இப்போ மழை பெய்ய பெய்ய வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான மிஸ்ட்டு வந்துட்டுருக்கு. அந்த மிஸ்ட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு மிஸ்ட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. அந்த மாதிரி இருக்குது மிஸ்ட்டு இன்னைக்கு. கொஞ்சம் மழையும் வந்திருக்கு, மிஸ்ட்டும் வந்துருக்கு. இந்த வண்டி போகும்போதே தெரியும் பாருங்க. பார்க்கிங் லைட்லாம் போட்டுட்டு போயிட்டுருக்கேன். மழை வேறு ஒரு பக்கம் வந்துட்டுருக்கு. மிஸ்ட்டு வந்து ட்ராவல் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா ரூட்டு பழகப்பட்ட எங்களுக்கே வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா புதுசாக வர கஸ்டமருக்கெல்லாம் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியலையே.